Hi friends, இன்னைக்கு நம்ம நல்லா சூப்பரான ஒரு மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து நல்லா ஒரு 3/4 கிலோ கிட்ட இருக்கிற சீலா மீன் வந்து முழு மீன் எடுத்துர்க்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் தனியா தூள், கொஞ்சமா கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரகத்தூள், அதுக்கு அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு கார்ன் ஃப்ளவர் எடுத்துர்க்கேன். இது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமா ஆயில் ஊத்தி கொஞ்சம் லெமன் ஊத்தி இத வந்து நம்ம நல்லா திக்கா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணி எல்லாம் ஊத்த கூடாது. ஏனா மீன்ல மசாலா வந்து ஒட்டாது. இப்ப பாருங்க எல்லாமே நல்லா வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான அளவு உப்பையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மீன்ல வந்து நம்ம ஃபுல்லா வந்து இத வந்து தடவி கொடுத்துக்கலாம். இந்த நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்லையா, அது உள்ளலாம் நல்லா மசாலா போற மாதிரி இந்த மீன் ஃபுல்லுமே வந்து இந்த மசாலாவை வந்து நம்ம தடவிக்கணும். இப்போ பாருங்க நல்லா ஃபுல்லா வந்து இல்ல மசாலா வந்து தடவி விட்டுக்கணும். தண்ணியா இருந்தனா மசாலா இல்ல ஒட்டாது. இந்த மாதிரி திக்கா இருந்தா தான் நல்லா வந்து இல்ல மசாலா பிடிக்கும். பாருங்க ஃபுல்லா வந்து நான் வந்து மசாலாவை வந்து மீன்ல வந்து தடவிட்டேன். இப்போ இத வந்து நம்ம தோசை கல்ல போட்டு வறுக்கலாம், இல்ல எண்ணெய் கடாயில் வெச்சும் வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ தோசை கல்ல தான் வறுக்க போறேன். பாருங்க தோசை கல் வச்சு எண்ணெய் ஊத்தியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமா எண்ணெய் போட்டா தான் நல்லா இருக்கும். பாருங்க இந்த மீனை எடுத்து போட்டு நல்லா வந்து ரெண்டு சைடும் நம்ம வந்து இத வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க திருப்பி போட்டுட்டேன். இந்த மாதிரி நீங்க மீன் வறுவல் பண்ணீங்கனா நம்ம வந்து கடையில வாங்கி சாப்பிடுற அதே டேஸ்ட்ல சூப்பரா இருக்கும். இந்த ரோட்டு கடையில எல்லாம் விக்கோலையா மீன் பீச் சைடுல அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்க வீட்ல செஞ்சு பாருங்க. எப்படி இருந்தது சொல்லுங்க. மறக்காம நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.